Hello friends, welcome to Smart Tech channel. இன்னைக்கு நான் என்னோட சவுண்ட் பாயிண்ட் அண்ட் ஹோம் தியேட்டர் பத்தி தாங்க சொல்ல போறேன். சோ கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு ஹோம் தியேட்டர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது பாத்தீங்கன்னா ஒரு ஹை ரெசல்யூஷன் ஆடியோ குவாலிட்டி. அது இல்லாம ஃபைனலா நம்ம 7.1 Dolby Atmos இந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டும் கேட்கலாம். வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம் இப்போ. Hello friends, first நம்ம இப்போ இந்த சவுண்ட் பாயிண்ட் சேனல்ல சென்ட்ரல் சேனல் ஸ்பீக்கர் பத்தி பார்த்தலாம். சோ இந்த ஸ்பீக்கர் பாத்தீங்கன்னா நமக்கு மாடல் Polk S30 சிக்னேச்சர் சீரிஸ் அதாவது இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டெம்பரரி டிசைன்ல கொடுத்துறாங்க வித் பவர் போர்ட் பேஸ்டு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா என்ன கொடுத்துறாங்க இதுல மேக்னெட்டிக் பிளேட் கொடுத்துறாங்க ஜஸ்ட் அதை ரிமூவ் பண்ணிடுறேன். இது பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கவர் மாதிரி தான். நல்லா பாருங்க Polk டிசைன் நல்லாவே கொடுத்துருக்காங்க. சோ இப்போ நான் எடுத்து சைடுல வச்சிட்டேன். சோ இதுல உங்களுக்கு ட்விட்டர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தரமான 1 inch ட்விட்டர் கொடுத்துறாங்க. உங்களுக்கு தெரியுது பாருங்க. சோ அமெரிக்கன் ஐபி இது வந்து பாத்தீங்கன்னா மேட் இன் USA. சோ இது பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா since 1972 ல இருந்து இருக்கு. ஸோ ஓவராலாக இதனுடைய மெயின் டிரைவர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.2 inch நல்ல ஒரு மெயின் டிரைவர் உங்களுக்கு வந்து நல்ல தரமான சவுண்ட் குவாலிட்டி இருக்கும். ஒரு ஸ்பீக்கரே உங்களுக்கு வந்து ரூமே அந்த அளவுக்கு வந்து இதில் ஹை குவாலிட்டி சவுண்ட் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ ஓவராலாக இதனுடைய வெயிட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 8.62 kg. அது இல்லாமல் உங்களுக்கு வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120 watts இந்த ஒரே ஒரு சென்டர் சேனல் ஸ்பீக்கர் மட்டும். ஜஸ்ட் நான் இப்போ சவுண்ட் மட்டும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கு மட்டும் பார்த்துங்க. ஜஸ்ட் இது ட்விட்டர் இதில் எப்படி ஆக்டிவ் மட்டும் பாருங்க. வால்யூம் இன்க்ரீஸ் பண்றேன். நல்ல ஒரு பக்கம் ஹை பிரீமியம் குவாலிட்டி கொடுத்துருவேன். உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அப்படியே பேக் சைடு மட்டும் காட்டிடுறேன். ஸோ இது தெரிஞ்சு பார்த்தீங்களா இதுதான் வந்துட்டு பவர் போர்ட், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் எஃபெக்ட் வந்து இதுல தான் கிடைக்கும். ஸோ ஓகேங்களா. ஸோ ஓவராலாக சென்ட்ரல் சேனல் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ வெயிட் வந்து சரியான வெயிட்டுங்க 8 kg. ஓகே இது பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஸ்பீக்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Polk சிக்னேச்சரோட S15. ஸோ எல்லாமே சிக்னேச்சர் சீரிஸ் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் USA தான். ஸோ ஓவராலாக புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு தரமான 5.25 inch நல்ல ஒரு ஹை குவாலிட்டி டிரைவர் கொடுத்துருக்காங்க. ஹை டைனமிக் டிரைவர் வித் ஹை ரெசல்யூஷன் ஆடியோ. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ட்விட்டர் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 inch ட்விட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் போதும். ஜஸ்ட் இங்கே வந்து பாருங்க இது ஒரு ஸ்பீக்கர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வச்சிருக்கு பாருங்க ஃப்ரண்ட்ல. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கருங்க புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் போர்ட் டெக்னாலஜி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே பாருங்க கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை வால்லையும் மவுண்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் வந்து டேபிள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட் தான். இதோட வாட்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 watts இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கருமே வந்து 100 watts தான். ஸோ இது ஓவரால் உங்களுக்கு நல்ல ஒரு ஹை குவாலிட்டி சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 5.9 kg வருங்க ஒரு ஸ்பீக்கரோட வெயிட் மட்டுமே. சரிங்களா. ஸோ இது 2 ஸ்பீக்கர் வெயிட் தாங்க முடியாம தான் நானே வந்துட்டு மேலே மாட்டாமல் டேபிள் மேலே வச்சிருக்கேன். ஓகே, ஏன்னா வந்துட்டு இதோட வெயிட் வந்து 5.9 kgன்றதுனால ஓவராலாக இந்த 3 ஸ்பீக்கர் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹை குவாலிட்டி சவுண்ட் எஃபெக்ட் ஹோம் தியேட்டர் எஃபெக்ட் கிடைக்கும். பட் ப்ரைஸ் கொஞ்சம் ஹைன்னு தான் சொல்லணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்கிறேன், இந்த 7.1 ஹோம் தியேட்டர் செட் பண்ணுறது கிட்டத்தட்ட 4 years ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் வாங்கின ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இந்த புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் தான். அதாவது 2017 வாங்கினேன். ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஸ்பீக்கர் தான் வாங்கணும். ஏன்னா காஸ்ட் கொஞ்சம் ஹைன்றதுனால. சரிங்களா. ஓகேங்களா. இப்போ வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்பிளிஃபையர் பார்த்துடலாம். ஜஸ்ட் பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் டெனானோடது. டெனான் மாடல் பார்த்தீங்கன்னா X2300. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் நமக்கு 7.2 சேனல் ரிசீவர் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4K ரெசல்யூஷன் எல்லாமே உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் எடுத்து கொடுக்கும். ஸோ இதனுடைய உங்களுக்கு நிறைய மோட்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் நான் பேக் சைடில் திருப்பி காட்ட முடியாது, அதனால நான் ரிமோட்லேயே காமிச்சிடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடனரி ஃபீச்சர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமிங், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா DTH பாக்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா DVD பிளேயர், ப்ளூரே பிளேயர், AX1 மீடியா பிளேயர், இந்த மாதிரி ஏகப்பட்ட கனெக்ஷன் பண்ணி HDMI கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இதை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா USB கனெக்டிவிட்டி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Spotify இதில் இன்டர்நெட் கனெக்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாலும் பண்ணிக்க முடியும். ஸோ ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDMI கனெக்டிவிட்டி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா USB கொடுத்துருக்காங்க. பேக் சைடு எல்லாமே இது தனி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செட்டப் இதெல்லாம் மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேனுவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பட்டன்ஸ் இதில் ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து மோட் சேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சோர்ஸ் சேஞ்ச் பண்ண பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணாலே போதும், சோர்ஸ் வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வால்யூம் நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஆப்ஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சரௌண்ட் இப்போ வந்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் மோட் எதாவது மாற்றணும் அது மாதிரி சேஞ்ச் ஆகி இதில் ரிமோட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ப்ளூடூத் கனெக்ட்னா ப்ளூடூத், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஐபாட் இந்த மாதிரி வந்து மோட்ஸ் நீங்கள் ரிமோட் த்ரோ சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ஆன் ஆஃப் பவர் பட்டன் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹை ரெசல்யூஷன் எடுத்து கொடுக்கும். அது இல்லாமல் டால்பி அட்மாஸ் சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு உண்மையிலே வந்து இதில் ஹை குவாலிட்டியில் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் டால்பி அட்மாஸ் அதெல்லாம் 7.1 ப்ளே பண்ணி காட்டுறேன். அது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஸோ மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Denon X2300. ஸோ இந்த மாடல் வந்து நெட்டில் நீங்கள் போட்டாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓவராலாக இது வந்து பார்த்தீங்கன்னா 8 HDMI இன்புட் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வீடியோ ப்ராசஸிங் 4K ஸ்கேலிங் அப்ஸ்கேல் பண்ணி காட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டால்பி அட்மாஸ் சவுண்ட் எஃபெக்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வைஃபை, ப்ளூடூத், ஏர்ப்ளே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 8 இன்புட் பேக் சைடு 2 வந்து அவுட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செட்டப் அசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈகோ மோட் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 வாட்ஸ்ங்க. பேர் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸ் அவுட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனிவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்பீக்கர் ஆல்ரெடி 150 வாட்ஸ். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி சேனல் வந்து உங்களால் 150 வாட்ஸ் அவுட்புட் ஸ்பீக்கர் வரைக்கும் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லா ஸ்பீக்கருமே நான் யூஸ் பண்ணது எல்லாமே 8 ஓம் ஸ்பீக்கர் தான், நாட் 4 ஓம்ஸ். 4 ஓம்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டேஜ் கம்மியாக இருக்கும், அந்த அளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி எடுத்து கொடுக்காது. ஸோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு 8 ஓம் சவுண்ட் ஸ்பீக்கர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் ஸ்பீக்கர் பற்றி பார்த்துடலாம். சரௌண்ட் அண்ட் சேட்டலைட் ஸ்பீக்கர் வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர், அது இல்லாமல் சென்ட்ரல் சேனல் ஸ்பீக்கர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் பார்த்தாச்சு. சைட் ஸ்பீக்கர் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரௌண்ட் ஸ்பீக்கர். இது 4 ஸ்பீக்கருமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடல் தான். மாடல் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போல்கோட S10 மாடல். ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 இன்ச் டிரைவரோட வருது, மெயின் டிரைவர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் வந்து 100 வாட்ஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 8 ஓம் ஸ்பீக்கர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக வந்து ட்விட்டர் வந்து 1 இன்ச் ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்ட் டெக்னாலஜி தான். இது வந்து பேஸ் எஃபெக்ட் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஹை ரெசல்யூஷன் உங்களுக்கு டைனமிக் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும், நல்ல ஒரு தரமான குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கராக யூஸ் பண்ணிக்கலாம், அதே நேரத்தில் சேட்டலைட் ஸ்பீக்கராக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே வியூ பண்ணி பாருங்க. ஸோ 4 ஸ்பீக்கருமே ஒரே இதாக கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் ஜஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அது பேக் சைடில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அது டால்பி அட்மாஸ் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே அது உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஸ்பீக்கர் அங்கே ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ அந்த எண்ணில் ஒரு ஸ்பீக்கர், ரெண்டுமே வந்து டால்பி அட்மாஸ் அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் இதை எடுத்து கொடுக்கும். ஸோ சேட்டலைட் ஸ்பீக்கர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரியர் ஸ்பீக்கர் வந்து இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதே 4 ஸ்பீக்கர் வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் வந்து இன்னும் வாங்கலை. சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் இஷ்யூனால கொஞ்சம் அப்படியே பெயிண்டிங் வச்சிருக்கேன். மேபி இன்னும் 1 இயர்க்குள்ள வாங்கிடுவேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 இயர்ஸாக வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த 7.1 டால்பி அட்மாஸ் சவுண்ட் மட்டும் செக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து 7.1 ஹோம் தியேட்டர் எஃபெக்ட் எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு நினைக்கிறேன். ஃபோன் இல்லை ப்ளூடூத் ஹெட்செட் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சவுண்ட் குவாலிட்டி எடுத்து கொடுக்கும். ஓகே வேஸ், உங்களுக்கு என்னுடைய 7.1 ஹோம் தியேட்டர் டூர் பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ண அப்போ தான் நான் போகிற ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் முதல்ல பார்க்கறதுக்கு.